என்னது? அமெரிக்கா வீட்ல எங்க திரும்பினாலும் சத்தம் கேட்டுட்டே இருக்குமா? ஆமாங்க. இந்த செவுத்த தட்டி காமிக்கிறேன் பாருங்க. செவுத்துக்குள்ளார இருந்து டப்பு டப்புன்னு சவுண்ட் வருது. சரி இந்த சைடு வந்தோம்னா, வீட்டோட பீம் ஸ்ட்ரக்சர் இருக்கு. இத தட்டி பார்ப்போம். எல்லா இடத்துலயும் ஒரே சத்தம் கேக்குதே. சரி தரைய தட்டி பார்ப்போம்னு பார்த்தா, அங்கேயும் அதே சத்தம் தான். அமெரிக்கால செவுரு, சீலிங் முதற்கொண்டு மொத்த வீடுமே மரக்கட்டைங்கள வச்சு தாங்க கட்டுவாங்க. சிமெண்ட் ஜல்லி கிடையாது. என்னது செங்கல் மணல் இல்லாம வீடு கட்டுறாங்களா? நம்ப முடியலங்க. இப்ப காமிக்கிறேன் பாருங்க. சோ இதுதான் நம்ம புஷ்பின் எடுத்துக்கிட்டோம். குண்டூசி மாதிரி. இப்ப இந்த செவுத்துல வச்சு நம்ம சும்மா பிரஸ் பண்ணாலே உள்ள போயிரும். சட்டைக்கு பின் குத்துற மாதிரி செவுத்துக்கு பின்ன குத்தி உங்களுக்கு பிடிச்ச போட்டோ ஃப்ரேம அழகா மாட்டிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. பாய்.